இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். ஸோ சிக்கன் கிரேவிக்கான தேவையான பொருட்கள்: பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, ஒரு பெல்லாரி, 4 தக்காளி, சின்னதாக இருந்ததுன்னா 4 தக்காளி, அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் 1/2 கிலோ சிக்கன். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ பட்டை, கிராம்பு போடுவோம். அப்புறம் கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் போடுறேன் நான். இது வந்து ரொம்ப சிம்பிளான கிரேவி, ரொம்ப யம்மியாக இருக்கும். சப்பாத்தி, சிக்கன், பரோட்டா இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும், தோசை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம் கொஞ்சோண்டு. இது நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளி போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு. இப்போ நான் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து நான் எங்கேயும் கடையிலையோ இல்லை எங்கேயும் நான் வாங்கலை. இது நான் வந்து வீட்டிலே அரைச்சது தான். இது வந்து நான் சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, புளி இல்லா குழம்புக்கு, இது மாதிரி நிறையா இதுக்கு இந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை வச்சு தான் நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணுறேன். இது வந்து நான் இதில் என்னென்ன நான் போட்டு அரைச்சிருக்கேன் அப்படின்னா, கார மிளகாய் 1 கிலோ போட்டு, 1.5 கிலோ மல்லி, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, இது 4த்தையும் போட்டு தான் அரைச்சிருக்கிறேன் நான். அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ நான் சிக்கனை போட போகிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போ நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி நான் வந்து 2 கிளாஸ் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூளை நான் போட்டுட்டு, இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி விசில் வைக்க போகிறேன் நான். விசிலும் ஏர் இறங்கிடுச்சு. ஸோ நம்ம திறக்க போகிறோம். நல்லா யம்மியான சிக்கன் கிரேவி. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்ற போகிறோம். சும்மா அரை மூடியில் முக்கால்வாசி தேங்காய் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதிகமாக தேங்காய் ஊற்றினா நல்லா இருக்காது. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் கொதிக்க வச்சாச்சு. 5 மினிட்ஸ் போதும். இப்போ நம்ம எந்த மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, அதுக்கு ப்ளஸ்ஸே இந்த கொத்தமல்லி தான். ஸோ இப்போ நம்ம அதை போட போகிறோம். சிக்கன் கிரேவி ரெடி.